நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டோமேட்டிக் லேத் பற்றி பார்க்க போகிறோம். ஆட்டோமேட்டிக் லேத்தில் வந்து இண்டெக்ஸிங் ஆஃப் டரட் சிங்கிள் ஸ்பிண்டில் ஆட்டோமேட்டிக் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கு ஜெனீவா மெக்கானிசம்னு ஒரு மெக்கானிசம் யூஸ் பண்ணுவாங்க. அதை பயன்படுத்தி தான் வந்து இண்டெக்ஸிங் பண்ணுவாங்க. டரட் லேத்தில் வந்து ப்ரீ செலக்டார் அப்படின்னு ஒரு டிவைஸ் இருக்கும். அது எதுக்குன்னா, எந்த ஆப்ரேஷன் முன்னாடி பண்ணணும் அப்படின்றத அந்த ப்ரீ செலக்டார் முடிவு பண்ணும். டரட் லேத்துக்கும் கேப்ஷன் லேத்துக்கும் முக்கியமான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டரட் லேத்தில் சேடலில் மவுண்ட் ஆகிருக்கும். கேப்ஷன் லேத்தில் வந்து டரட் இஸ் மவுண்டட் ஆன் த ரேம் இல்லை ஷார்ட் ஸ்லைட் அப்படின்னுவாங்க. இங்கே டரட் லேத்தில் சேடல் ஸ்லைட்ஸ் டைரக்ட்லி ஆன் த பெட். இங்கே கேப்ஷன் லேத்தில் ரேம் ஸ்லைட்ஸ் ஆன் த சேடல் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். டரட் லேத் வந்து லார்ஜர் அண்ட் ஹெவியர் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவாங்க. கேப்ஷன் லேத் வந்து ஸ்மாலர் ஒர்க் அண்ட் லைட் அண்ட் ஃபாஸ்ட் கட்டுக்கு பயன்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கியர் மேனுஃபேக்சரிங் ஆப்ரேஷனில் சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். கியர் ஹாபிங் ஆப்ரேஷன் வந்து இட் இஸ் அ கியர் ஜென்ரேஷன் ப்ராசஸ் ஆர் ஷியர் கட்டிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஃபாஸ்டஸ்ட் மெத்தட் ஆஃப் கட்டிங் கியர். எல்லாத்த விட ஃபாஸ்ட்டாக கட் பண்ணோம் அப்படின்னா இந்த மெத்தட் தான் சூஸ் பண்ணணும். பெஸ்ட் அக்யூரசி ஃபார் இன்வெல்யூட் கியர். அக்யூரஸியாக பண்ணால் வந்து இங்கே தான் நாட் சூட்டபிள் ஃபார் கட்டிங் டுவல் கியர், இன்டர்னல் கியர்லாம் இதில் கட் பண்ண முடியாது. என்ன டைப் ஆஃப் மோஷன்லாம் இருக்கும் அப்படின்னா, ஆப் ரொட்டேட் ஆகும், ஒர்க் ரொட்டேட் ஆகும், ஆப் வந்து ரேடியல் ஃபீட் பண்ணுவோம். ஸோ ஆப் எப்படி ரொட்டேட் ஆகும்னா, ஆப் ரொட்டேட் அபவுட் இட் ஆக்சிஸ் டூரிங் கட்டிங். அது இல்லாமல் ஆப் மூவ்ஸ் இன் டு த ஒர்க் பீஸ் டூரிங் ஃபீட். ஸோ இந்த ரெண்டு வகையான மோஷனும் ஆப் இது பண்ணும். அப்புறம் ஒர்க்கும் ரொட்டேட் ஆகும். மூவ்ஸ் parallel to the axis of the workpiece during the cutting அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கியர்ஸ் வந்து என்னென்ன மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் தயாரிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸ்மால் மாடல் கியர் வந்து எதில் தயாரிப்பாங்கன்னா, கியர் ஃபார்மிங் ஆப்ரேஷன் மூலிமா தயாரிப்பாங்க. வார்ம் கியர் எப்படி தயாரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேக் பிளானிங் அப்படின்ற மெத்தட் மூலிமா தயாரிப்பாங்க. இன்டர்னல் கியர் எப்படி தயாரிப்பாங்கன்னா, கியர் ஷேப்பிங் வித் பினியன் கட்டர் யூஸ் பண்ணி தயாரிப்பாங்க, இல்லை ப்ரோச்சிங் யூஸ் பண்ணி தயாரிப்பாங்க, இல்லை கேஸ்டிங் மூலிமா பண்ணலாம், இல்லை ஸ்டாம்பிங் மூலிமா பண்ணலாம். தின் கியர் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு என்ன யூஸ் பண்ணால் கியர் ஸ்டாம்பிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. லார்ஜ் கியர் கேஸ்ட் அயனில் மேட் பண்ணோம் அப்படின்னா கியர் கேஸ்டிங்கில் பண்ணுவாங்க. அது வந்து லோ அக்யூரஸியாக இருக்கும். ஸ்லோ ஸ்பீட் டிரைவ், நாட் எஃபிஷியன்ட் பவர் டிரான்ஸ்மிஷன் பயன்படுத்தப்பட மாட்டாது. டைகாஸ்ட் கியர் வந்து லோ மெல்டிங் டெம்பரேச்சர் மெட்டல் லைட் லோட் அப்படின்னா. ஸ்பர் கியர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரூஷன் மெத்தடில் தயாரிப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கியர் ஷேப்பிங் பார்த்திங்கன்னா, லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட் வந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன் லெஃப்ட் டு ரைட் ஃபீட் கொடுப்பாங்க. ரைட் ஹேண்ட் த்ரெட் வேணால் கவுண்டர் கிளாக் வைஸ் ரொட்டேஷன் லெஃப்ட் டு ரைட் ஃபீட் கொடுப்பாங்க அப்படின்றது தெரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த ரெண்டும் கியர் ஷேப்பிங்கில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். கியர் ஃபினிஷிங் ப்ராசஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கியர் பர்னிஷிங், கியர் ஷேவிங், கியர் லேப்பிங் அப்படின்லாம் கியர் ஃபினிஷிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து லேப்பிங் ப்ராசஸ் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பண்ணுற ஒரே மெஷினிங் ப்ராசஸ் வந்து கியர் லேப்பிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். லேப்பிங் கேன் பி டன் ஈவன் ஆஃப்டர் த ட்ரீட்மெண்ட். என்ன பார்க்க போகிறோம்னா, ஷேப்பர் அப்படின்னா ஷேப்பர் எங்கே பயன்படுத்த போகிறாங்கன்னு பார்க்கணும். ஷேப்பர் வந்து ஹரிசாண்டல் சர்ஃபேஸ் நம்ம இது பண்ணுறதுக்கு, அது மட்டும் மெஷினிங் ஆங்குலர் சர்ஃபேஸும் பண்ணலாம். சைஸ் ஆஃப் ஷேப்பர் எப்படி ஸ்பெசிஃபை பண்ணுவாங்கன்னா, ஸ்பெசிஃபைட் பை த லென்த் ஆஃப் த ஸ்ட்ரோக், அது நகர்ற தூரத்தை வச்சு இது பண்ணுவாங்க. இல்லாட்டி குயிக் ரிட்டர்ன் ரேஷியோ அதை வச்சு சொல்லுவாங்க. இதில் வந்து ஷேப்பரில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, டூல் வந்து ரெசிப்ரோகேட் ஆகும், ஒர்க் வந்து ஸ்டேஷ்னரியாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை மெட்டல் வந்து ரிமூவ்டு டூரிங் த ஃபார்வர்ட் ஸ்ட்ரோக். மெட்டல் வந்து வில் நாட் பி ரிமூவ் பை டூரிங் ரிட்டன் ஸ்ட்ரோக். அதனால் ரிட்டன் வந்து சீக்கிரமாக வந்துடும். ஏ ஷேப்பர் கேன் கட் க்ரூவ்ஸ், கியர்ஸ், கீவேஸ், ஸ்லாட்ஸ் அதெல்லாம் இது பண்ணலாம். லார்ஜ் ஜாப்ஸ் ஆன் ஷேப்பர் ஆர் ஹெல்ட் வித் த ஹெல்ப் ஆஃப் த கிளாம்ப்ஸ், போல்ட்ஸ் அண்ட் ஸ்கொயர்ஸ் வச்சு யூஸ் பண்ணி லார்ஜ் பிடிப்பாங்க அப்படின்ட்டு. த யூஷுவல் ரேஷியோ ஃபார்வர்ட் டு ரிட்டன் ஸ்ட்ரோக் வந்து குயிக் ரிட்டன் மெக்கானிசம் வந்து 3:2 வழக்கமாக யூஸ் பண்ணுறது. குயிக் ரிட்டன் மெக்கானிசம் ஷேப்பிங் மெக்கானிசத்தில் யூஸ் பண்ணும்போது த ரேம் ஸ்ட்ரோக் லென்த் வந்து ஸ்லாட்டட் ஆர்ம் லென்த்துக்கு வந்து ப்ரொபோஷ்னலாக இருக்கும். ரேம் ஸ்ட்ரோக் லென்த் வந்து ஸ்லாட்டட் ஆர்ம் லென்த்துக்கு வந்து ப்ரொபோஷ்னலாக இருக்கும். இந்த ஷேப்பர் மெக்கானிசம் ஃபார் டூல் ஃபீடு வந்து என்ன, டூல் ஃபீடுக்கு என்ன மெக்கானிசம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, டூல் ஃபீடுக்கு யூஸ் பண்ணுற மெக்கானிசம் ரேச்சட் அண்ட் பால் மெக்கானிசம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குயிக் ரிட்டன் மெக்கானிசம் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஃபார் டிக்ரீசிங் த ஐடியல் டைம். ஏன்னா ரிட்டனில் வெட்டாது இல்லையா, ஸோ அதை குறைக்கிறதுக்காக குயிக் ரிட்டன் மெக்கானிசம் யூஸ் பண்ணுறாங்க. ஷேப்பிங் வந்து இஸ் வெரி ஸ்லோ பட் இட்ஸ் யூஸ்ட் இன் ஷார்ட் செட்டப் டைம், ஈஸி ஆப்ரேஷன், சீப் டூலிங். இதில் வந்து சர்ஃபேஸ் கட்டிங் ஸ்பீட் ஆஃப் ஷேப்பர் டிபெண்ட்ஸ் ஆன் த ஒர்க் மெட்டீரியல் அண்ட் அஸ் வெல் அஸ் டூல் மெட்டீரியல் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சைஸ் ஆஃப் த பிளானரை வந்து எப்படி ஸ்பெசிஃபை பண்ணுவாங்கன்னா, சைஸ் ஆஃப் த டேபிள் இல்லாட்டி வந்து ஹைட் ஆஃப் த கிராஸ் சைடில் பயன்படுத்தி ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க. இதில் வந்து
பிளானர் அண்ட் ஸ்லாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கூஸ் நெக் டூல் அப்படின்னு ஒரு வகையான டூல் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பிகாஸ் டிக்கிங் இன் அண்ட் ஸ்கோரிங் த ஒர்க் இஸ் மினிமமாக இருக்கணுன்றதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க. கிளாம்பிங் டிவைஸ் இன் பிளானரும் அதோட பர்பஸும் பார்க்க போகிறோம். பப்பட்ஸ் அண்ட் டோ டாக்ஸ் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா தின் பீஸ் ஆஃப் ஒர்க்கு ஹோல்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறாங்க. வி பிளாக் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஹோல்டிங் சிலிண்டரிக்கல் ஒர்க். பிளானர் வைஸ் எதுக்கு அப்படின்னா ஹோல்டிங் லார்ஜ் சைஸ் ஒர்க் பீஸ்க்கு வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸ்டெப் பிளாக் வந்து டிஃப்ரெண்ட் ஹைட் ஒர்க் பீஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஹைட் மே பி சப்போர்ட்டட் பை யூசிங் தி டிஃப்ரெண்ட் ஸ்டெப். ஆங்கிள் பிளேட் வந்து ஹோல்டிங் எல் ஷேப்டு ஒர்க் பீஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. பிளானர் ஜாக் வந்து சப்போர்ட் டு த ஓவர் ஹேங்கிங் பார்ட் ஆஃப் த ஒர்க் டு ப்ரிவென்ட் ஃப்ரம் த பெண்டிங். அதுக்காக பிளானர் ஜாக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பிளானோ மில்லர் எங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஃபீட் இஸ் கிவன் பை த மூவிங் த டேபிள் மூவ்மெண்ட் வந்து ஸ்லோவராக இருக்கும் கம்பேர்ட் டு த பிளானிங் மிஷின். இதில் ப்ரொடக்ஷன் ஆஃப் லார்ஜ் சர்ஃபேஸ் வந்து நம்ம தயாரிக்கலாம். ஷேப்பருக்கும் ஸ்லாட்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா ஷேப்பரில் வந்து டூல் ரெசிப்ரோகேட் இன் ஹரிசாண்டல் ஆக்சிஸ், ஸ்லாட்டரில் டூல் ரெசிப்ரோகேட் இன் வெர்டிகல் ஆக்சிஸ். ஷேப்பரில் வந்து மெஷின் டேபிள் ஆஸ் ஏ லீனியர் மூவ்மெண்ட்டு, ஸ்லாட்டரில் மெஷின் டேபிள் ஆஸ் ஏ லீனியர் அஸ் ப்ளஸ் ரோட்டரி மூவ்மெண்ட். லீனியர் மூவ்மெண்ட்டும் பண்ண முடியும், ரோட்டரி மூவ்மெண்ட்டும் பண்ண முடியும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரோச்சிங் பார்க்க போகிறோம். ப்ரோச்சிங்கில் வெர்டிகல் கெப்பாசிட்டி டூல் ட்ராவல் வந்து V554 அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. இது எப்படி வேணால் ப்ராசஸ் ஆஃப் ரிமூவிங் த மெட்டல், இது புஷ்ஷிங் ஆர் புல்லிங் த கட்டிங் டூல். ஹேவிங் ஏ நம்பர் ஆஃப் சக்ஸசிவ் டீத் இருக்கும், இன்க்ரீசிங் சைஸில் சக்ஸசிவ் டீத் இருக்கும், விச் கட் இன் ஏ ஃபிக்ஸ்டு பாத். அதான் ப்ரோச்சிங் சொல்லுவாங்க. ப்ரோச் டூல் மெட்டீரியல் வந்து வழக்கமாக யூஸ் பண்ணுற மாதிரி ஹை ஸ்பீட் ஸ்டீல் தான். ப்ரோச்சில் வந்து 3 வகையான டீத் இருக்கும். ரஃபிங் டீத், செமி ஃபினிஷிங் டீத், ஃபினிஷிங் டீத் அப்படின்வாங்க. ரஃபிங் டீத் தான் ரியர் டீத் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மேக்ஸிமம் MRR வந்து அதால் அச்சீவ் பண்ண முடியும். ஃபினிஷிங் டீத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் லேண்ட் தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். த ஃப்ரண்ட் டீத் ஆஃப் த ப்ரோச் ரிமூவ்ஸ் த மேக்ஸிமம் மெட்டல் அப்படின்றது நம்ம மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். ஹைட் ஆஃப் த ஈச் டூத் ஆஃப் த ப்ரோச் இஸ் ப்ராக்ரஸ்லி இன்க்ரீசிங் ஆர்டரில் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஹைட் ஆஃப் த டூத் வந்து இன்க்ரீசிங் ஆர்டரில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக அப்புறம் அப்போ போக பெருசு. த நம்பர் ஆஃப் டீத் ஷுட் பி இந்த ஒர்க் அட் ஏ டைம் வந்து 3. ஒரே நேரத்தில் 3 பல்லு கடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ப்ரோச்சிங் இஸ் அப்ளைட் ஃபார் மெஷினிங். எந்த மாதிரி மெஷினிங்னா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் சர்ஃபேஸ், ரவுண்ட் அண்ட் இர்ரெகுலர் ஷேப்டு ஹோல்ஸ், எக்ஸ்டர்னல் ஃப்ளாட் ஆர் கான்டோர்டு சர்ஃபேஸ், இல்லை டீத் ஆஃப் த கியர், ஸ்பைன் எல்லாமே பண்ணுறதுக்கு ப்ரோச்சிங் வந்து யூஸ் ஆகும். அட்வான்டேஜ் ஆஃப் ப்ரோச்சிங் ஆப்ரேஷன்னா ரேட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஹையாக இருக்கும். இதில் ஸ்கில் வந்து அவ்வளோ அதிகமாக தேவைப்பட லிட்டில் ஸ்கில்லே போதுமானது. ஹை டைமென்ஷனல் அக்யூரசி கிடைக்கும், அதனால் ஹை கிளாஸ் சர்ஃபேஸ் ஃபினிஷ் கிடைக்கும். ரஃபிங் அண்ட் ஃபினிஷிங் கட்ஸ் ஆர் கம்ப்ளீட்டட் இன் ஒன் பாஸ் ஆஃப் த டூல். ரஃபிங்க்கு தனியாக, ஃபினிஷிங்க்கு தனித்தனியாக பண்ண தேவையில்ல, எல்லாம் ஒரே பாஸில் பண்ணிடலாம். ஈச் ப்ரோச் ஃபார் ஈச் சைஸ் ஆஃப் த கியர். ஒரு கியர் தயாரிக்கணும்னா ஒரு ப்ரோச் அதுக்குன்னு நம்ம உருவாக்கணும். ஜாப் இஸ் கம்ப்ளீட்டட் இன் ஒன் ஸ்ட்ரோக் அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். டிஸ்அட்வான்டேஜ் ஆஃப் ப்ரோச்சிங் என்னென்னா ப்ரோச்சிங் டூல் வந்து ஆல்வேஸ் லாங்கர் லென்த், அப்போ ஹேண்டில் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒன்லி சிம்பிள் ஷேப் தான் வந்து இதில் பண்ண முடியும், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஷேப் பண்ண முடியாது. ப்ராசஸ் இஸ் சூட்டபிள் ஃபார் ஹை வால்யூம் ஆஃப் ப்ரொடக்ஷன். லோ வால்யூம் ஆஃப் ப்ரொடக்ஷனுக்கு அவ்வளோ ஒன்றும் உகந்ததாக தெரியாது. ரிட்டன் ஸ்ட்ரோக் இஸ் ஆல்வேஸ் ஐடில் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம், டைப்ஸ் ஆஃப் ப்ரோச் பார்க்க போகிறோம். புஷ் ப்ரோச், புல் ப்ரோச், கண்டினியூஸ் ப்ரோச், சர்ஃபேஸ் ப்ரோச் சொல்லிட்டு 4 வகை இருக்குது. புஷ் ப்ரோச் பார்த்திங்கன்னா ரொம்ப லெஸ் மெட்டலில் தான் ரிமூவ் பண்ண முடியும். ஷார்ட்டாக இருக்கும், ஸ்டாக்கியாக இருக்கும், லெஸ் நம்பர் ஆஃப் டீத்தாக இருக்கும். சைசிங் ஆப்ரேஷனுக்கு புஷ் ப்ரோச் வந்து யூஸ் பண்ணுவாங்க. புல் ப்ரோச் வந்து டூல் மூவ்ஸ் பாஸ் ஃபார் ஸ்டேஷனரி ஒர்க். புல் ப்ரோச்சில் வந்து ஒர்க் வந்து ஸ்டேஷ்னரியாக இருக்கும், டூல் மூவ் ஆகும். நீங்கள் புல் ப்ரோச்சை பார்க்கும்போது ஷேப்பரை ஞாபகம் வச்சுட்டா நல்லது. சர்ஃபேஸ் கண்டினியூஸ் ப்ரோச் பார்த்திங்கன்னா ஒர்க் மூவ்ஸ் ஓய ஸ்டேஷ்னரி டூல். இது வந்து கன்யூஸ் ப்ரோச் வந்து பிளேனரை ஞாபகம் வச்சுக்கலாம், புல் ப்ரோச் வந்து ஷேப்பரை ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டும் ஒரே மாதிரி அது மாதிரி கம்பேர் பண்ணி படிச்சுக்கலாம். சர்ஃபேஸ் ப்ரோச் வந்து எய்தர் ஒர்க் ஆர் டூல் மூவ்ஸ் அக்ராஸ் ஈச் அதர். சர்ஃபேஸ்னாலே அக்ராஸ் ஈச் அதர் அப்படின்னு தெரியணும். அப்புறம் கல்லட் ஏரியா பை சீப் கிராஸ் செக்ஷன் எவ்வளோ இருக்குன்னா 3 to 5 ரஃபிங் டீத்தாக இருந்தால் 8 இருக்கணும். ஃபினிஷிங் டீத்துக்கு அக்யூரேசி வந்து 0.8 மைக்ரான் வரலாம். 1 மைக்ரான் வந்து 10⁻⁻6 அப்படி மீட்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் கட் பர் டூத் வந்து 0.15 mm. எஃபெக்டிவ் லென்த் ஆஃப் த ப்ரோச்சிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெப்த் ஆஃப் கட் டிவைட் பை ஆவரேஜ் கட் பர் டூத் இன்ட்டு பிச் ஆஃப் த டூத் வந்து எஃபெக்டிவ் லென்த் ஆஃப் த ப்ரோச்சிங் அப்படி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிச் வந்து 1.24 1.5 ஸ்கொயர் ரூட் ஆஃப் த லென்த் ஆஃப் த கட் இருக்கும், அது இன்டர்னல் ப்ரோச்சுக்கு. அதே வந்து ரோட்டரி கட் ப்ரோச்சுக்கு 1.5 to 2 ஸ்கொயர் ரூட் ஆஃப் லென்த் ஆஃப் கட் இருந்தால் அது ரோட்டரி கட் ப்ரோச் ஆர் பிளைன் ப்ரோச்சுக்கு சொல்லுவாங்க. நம்ம சில கட்டிங் டூல் வந்து சில அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுவாங்க. அதில் ட்ரிப்பானிங் டூல் வந்து லார்ஜ் டயா ஹோல்ஸுக்கு, சைட் மில்லிங் கட்டர் வந்து கீவே வெட்டுறதுக்கு, ஆப் கட்டர் வந்து கியர் வெட்டுறதுக்கு, அப்ரசிவ் ஸ்டிக் வந்து சர்ஃபேஸ் ஃபினிஷிங் பை ஆனிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. சில மெக்கானிசம் சில மிஷினில் யூஸ் பண்ணுவாங்க. குயிக் ரிட்டர் மெக்கானிசம் ஷேப்பரில் யூஸ் பண்ணுவாங்க. ஆப்ரான் மெக்கானிசம் லேத்தில் யூஸ் பண்ணுவாங்க. இண்டெக்ஸிங் மெக்கானிசம் மில்லிங் மிஷினில் யூஸ் பண்ணுவாங்க. ரெகுலேட்டிங் வீல் வந்து சென்ட்ரலஸ் கிரைண்டிங்கில் யூஸ் பண்ணுவாங்க.